எம்ப்ராய்டிங் பிளவுஸ் சாரி கலெக்ஷன் தாங்க கொண்டு வந்திருக்கேன். எம்ப்ராய்டிங் எப்பவும் போல நினைச்சிடாதீங்க. இந்த பிளவுஸ்ல ஒரு அழகான பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. நல்லா நேச்சுரல் பேட்டர்ன்ல ரொம்பவே அழகா இருக்கு. பிளவுஸோட ஹேண்ட்ல ஃபுல்லாமே உங்களுக்கு அழகா மான் டிசைனு பேர்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். அது மாதிரி இதோட சாரியுமே பிளெயின் சாரியில ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட இருக்குங்க. முந்தில டசர் ஒர்க்லாம் கொடுத்து ரொம்பவே அழகா இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 400 மட்டும் தாங்க. இதுல ஒரு 6 கலர்ஸ் இருக்கு. வாங்க கலர்ஸ் பார்த்தலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம விக்னேஸ்ல வந்துட்டு இருக்குங்க. நீங்களும் நம்ம தூத்துக்குடியில பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஷாப்பிங் பண்ணணும்னா உடனே நம்ம விக்னேஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆன்லைன் பர்ச்சேசிங்க்கு ஸ்கிரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.